ஆடுகளுக்கு மருந்து ஊற்றும்போது மிக கவனமாக இருக்கணும். நமக்கு தெரிஞ்சால் நம்ம ஊற்றணும், இல்லைன்னா டாக்டர் வர சொல்லி ஊற்றலாம், இல்லை யாராவது தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு மருந்து ஊற்றலாம். மெயினாக செம்மறி ஆடுகளுக்கு பெரிய பெரிய கிடாக்களுக்கு நம்ம பிடிச்சி ஊற்றும்போது ஒருத்தர் குட்டியை பிடிச்சிக்கணும், ஒருத்தர் மருந்து ஊற்றணும். குட்டியை பிடிக்கும்போது வாயை நல்லா பிடிச்சி நாக்கு அழுத்திக்கிட்டு மருந்து ஊற்றணும். மருந்து ஊற்றும்போது அந்த குட்டியோட தலை ஆடக்கூடாது, நாக்கை சொல்லட்டக்கூடாது, கரெக்டாக கவனமாக பார்த்து ஊற்றணுங்க. அதேமாரி கிடாவை பிடிக்கும் போதும் கவனமாக பிடிக்கணும். மூஞ்சில் இது உதச்சின்னா அப்புறம் அவ்வளோதான், ரொம்ப சேதம் ஆகிடும். மருந்து ஊற்றும் போதும் ஊற்றி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தலையை நல்லா பிடிச்சிக்கணும். இந்த அன்னதையும் ஆட்டக்கூடாது, அசையக்கூடாது. ஏன்னா ஏறிச்சுன்னா என்ன வேணால் நடக்கலாம். அதனால் கவனமாக மருந்து ஊற்றுங்க. என்னால் சமாளிக்க முடிஞ்சிச்சு. அதனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா 30 கிலோ உள்ள கிடா பிடிச்சி ஊற்றிட்டேன். பூச்சி மருந்து நேற்று ஊற்றினேன். உங்கள் பண்ணையில் நீ மருந்து ஊற்றும் போது கவனமாக பிடிச்சி ஊற்றுங்க. நன்றி, வணக்கம்.